சுசுகி நிறுவனம் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்விஃப்ட இப்போ அபிஷியலா ரிவீல் பண்ணிருக்காங்க. ஜப்பான்ல நடைபெற்று வர மொபிலிட்டி ஷோ 2023 தான் இந்த புதிய ஸ்விஃப்ட் காரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 4வது தலைமுறையா அறிமுகமாக இருக்கிற இந்த புதிய ஜெனரேஷன் ஸ்விஃப்ட்ல ஸ்லீக்கர் எல்இடி ஹெட்லைட்ஸ், எல் ஷேப் எல்இடி டே டைம் ரன்னிங் லைட்ஸ், அப்டேட்டட் கிளாம்ஷெல் போனட், hexagonal grill with piano black inserts, புதிய fog lamp, வைடரான ஏர் இன்லெட், புதிய ரீடிசைன் பண்ணப்பட்ட டியூல் டோன் அலாய் வீல்ஸ், ஃபிளிப்டு சி ஷேப் சிக்னேச்சர் டெயில் லேம்ப் அண்ட் பம்பர் மற்றும் ஹாரிசான்டல் ரிஃப்ளெக்டர்ஸ் அப்படின்னு மேஜர் டிசைன் ஓவர்ஹால் பண்ணிருக்காங்க இந்த புதிய ஸ்விஃப்ட்ல. அண்ட் எக்ஸிஸ்டிங் ஸ்விஃப்ட்ல இருக்கிற மாதிரி சி பில்லர்ல இல்லாம ரெகுலரான பொசிஷன்லயே டோர் ஹேண்டில பொசிஷன் பண்ணிருக்காங்க. இந்த காரோட பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விற்பனை ஆயிட்டு இருக்கிற ஹார்ட் டெக் ஆர்கிடெக்சர் தான் அப்படின்னாலும் சேஃப்டியை என்ஹான்ஸ் பண்றதுக்காக ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் டியூவல் சென்சார் பிரேக் சப்போர்ட், கொலிஷன் மிட்டிகேஷன் பிரேக்கிங், அடாப்டிவ் ஹை பீம் சிஸ்டம், டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அட்வான்ஸ் டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ் இந்த புதிய ஸ்விஃப்ட்ல இன்கார்பரேட் பண்ணிருக்காங்க. எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியர்லயும் மேஜர் ஓவர்ஹால் கொடுத்திருக்காங்க இந்த புதிய ஸ்விஃப்ட்ல. நியூ ஜெனரேஷன் மாருதி சுசுகி பலினோ மற்றும் ஃப்ராங்க்ஸ் போன்ற கார்கள்ல வர மாதிரி ஃப்ளோட்டிங் டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டம், ஃபிளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீல், கிரே மற்றும் பிளாக் தீம் இன்டீரியர்ஸ் இன்னுமே அப் மார்க்கெட் ஃபீல் கொடுக்குது புதிய ஸ்விஃப்ட்டுக்கு. இந்த காரோட மேஜர் ஹைலைட்டா பார்க்கப்படுறது புதிய ஜெனரேஷன் Z சீரிஸ் இன்ஜின். ரெகுலரா வர 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜின் இல்லாம இதுல இருக்கிறது 1.2 லிட்டர் 3 சிலிண்டர் ஹைபிரிட் பெட்ரோல் இன்ஜின் வித் ஃபியூல் எக்கனாமி ஆஃப் 35 ல இருந்து 40 கிலோமீட்டர்ஸ் பர் லிட்டர் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் மார்க்கெட் மாதிரி ஃபியூல் கான்ஷியஸ் மார்க்கெட்ல 35 ல இருந்து 40 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் ஒரு ஹேட்ச்பேக் கொடுக்கிறது அப்படிங்கிறது அசாதாரணமான விஷயம். ஏற்கனவே ஸ்ட்ராங் ஹைபிரிட் டெக்னாலஜில நாம ஹோண்டா சிட்டி போன்ற கார்கள் 25 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல மைலேஜ் கொடுக்கறத பார்த்திருக்கோம். ஸ்விஃப்ட் மாதிரி ஒரு லைட் வெயிட் காருக்கு இந்த மைலேஜ் சாத்தியம் தான் அப்படின்னு தோணுது. பட் இது ஒரு ஸ்ட்ராங் ஹைபிரிட் பெட்ரோல் இன்ஜின் அப்படிங்கிறதுனால காஸ்டும் அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கு. டாப் அண்ட் வேரியன்ட்ஸ்ல இந்த இன்ஜினை இந்தியன் மார்க்கெட்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பிரைஸ் பாயிண்ட்ல இந்த டாப் அண்ட் 1.2 லிட்டர் இன்ஜின் 35 to 40 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் கொடுக்கிற காரை நாம எதிர்பார்க்கலாம். லான்ச்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இறுதியிலேயே மாருதி சுசுகி இந்த காரை ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஹேஷ்பேக் செக்மெண்ட்ல ஸ்ட்ராங் ஹைபிரிட் டெக்னாலஜியோட ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்டா அதிகபட்ச மைலேஜோட இந்த கார் இந்தியால லான்ச் ஆக இருக்கு. புதிய ஜெனரேஷன் ஸ்விஃப்ட் ஹைபிரிட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.